இதுல ஒரு ஸ்நாக்ஸ் தான் நீங்க கடைசி வரை சாப்பிடணும்னா இதுல நீங்க எதை சூஸ் பண்ணுவீங்க? ஓகே ஃபர்ஸ்ட் பார்லேஜியா இல்ல ஓரியோவா? ரெண்டுமே டேஸ்ட் சூப்பரா இருக்கும். பட் எனக்கு கிரீம் பிஸ்கட்னா ரொம்பவே பிடிக்கும். சோ நான் கண்டிப்பா ஓரியோவை தான் சூஸ் பண்ணுவேன். நெக்ஸ்ட் லேஸா இல்ல மேடாங்கிள்ஸா? நான் கண்டிப்பா லேஸா தான் சூஸ் பண்ணுவேன். ஏன்னா மேடாங்கிள்ஸை விட எனக்கு லேஸ் தான் ரொம்பவே பிடிக்கும். நெக்ஸ்ட் டேரி மில்கா இல்ல கிட்கேட்டா? எனக்கு ரெண்டுமே பிடிக்கும். பட் ஏதாச்சும் ஒண்ணுனா நான் கிட்கேட் தான் சூஸ் பண்ணுவேன். ஏன்னா அது கொஞ்சம் கிரன்ச்சியா இருக்கும் இல்லையா? நெக்ஸ்ட் மேகியா இல்ல சாக்கோஸா? டெஃபினட்டா மேகி தான். சாக்கோஸும் எனக்கு பிடிக்கும். பட் மேகி எனக்கு அதை விட ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட் ஜெம்ஸா இல்ல கிண்டர் ஜாயா? இதை நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க.